ஃபுல்லா சொத்தையா இருக்கு, ஓட்டையா இருக்கு, அப்படி இருக்கு, இப்படி இருக்குன்னு பேரம் பேசுவீங்க. நான் நல்லா இருக்கணும் நீங்க நினைக்காதப்போ நீங்க நல்லா இருக்கணும் நான் ஏன் நினைக்கணும்? என்னுடைய குடும்பமும் வாழணும். அதனால என்னை பொறுத்தளவுக்கு நான் என்ன காப்பாத்திக்கிறேன். இதெல்லாம் உங்களுக்கு இப்படித்தான் நான் அனுப்புவேன், இப்படித்தான் வரப்போகுது, தின்னுட்டு சாகுங்கன்னு சொன்னாரு. முதல் நாள் முதல் காட்சி என்னோட புரிதல் அந்த நாள்ல. சோ அதுக்காக தான் நான் போனேன். ஆனா அங்க போனதுக்கு அப்புறம் நிறைய பேர்த்திட்ட நான் பேசுறேன், ஒவ்வொரு விவசாயிட்டையும் பேசுறேன், எதுக்காக பூச்சிக்கொல்லிகளை இவ்வளவு சார்ந்திருக்கீங்க. ஏன்னா காலையில பாத்தீங்கன்னா அவங்க சொல்லப்பட்டதெல்லாம் அவங்களுக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க ஒரு காயில விஷத்தை அடிச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திரும்ப 10 நாள் கழிச்சு பறிச்சீங்கன்னா உங்களுக்கு விஷம் இருக்காது, கழுவிட்டா போயிடும், அல்லது உங்களுக்கு உப்பு தண்ணியில போட்டு வச்சா போயிடும். இதெல்லாம் உண்மையான்னு பாத்துட்டோம். தாய்ப்பால் வரைக்கும் விஷம் வந்துருச்சு, 10 ppm பாய்சன். காலையில வெண்டைக்காய் பறிச்சுக்கிட்டு இருக்காங்க, முத்தி போயிடும், டெய்லி பறிக்கிறாங்க, பக்கத்திலே விஷத்தை தெளிச்சுட்டு இருக்காங்க. 10 மணிக்கு பறிக்கிறாங்க, 11 மணிக்கு மார்க்கெட்டுக்கு போகுது, 12 மணிக்கு அம்மா வாங்கிட்டு வராங்க, 1 மணிக்கு சமையல் இருக்கு, 2 மணிக்கு வயிற்றுக்குள்ள இருக்கு. இதுல எந்த இடத்துலயாவது விஷம் நீத்து போறதுக்கான வாய்ப்பு இருக்கா, டைம் இருக்கா, இல்லாத டெம்பரேச்சர் இருக்கான எதுவுமே இல்ல. சோ சாப்பிடறதெல்லாம் விஷம். இப்ப இவ்வளவு விஷத்தை ஏன் பயன்படுத்துறீங்கன்னு ஒரு $1 மில்லியன் கொஸ்டினை வச்சோம். அப்ப அவங்க சொன்னாங்க, இந்த விஷயம் எல்லாம் ஏன்னா நிறைய பூச்சிகள் பெருகிருச்சு, இந்த பூச்சிகளை கட்டுப்படுத்ததான் இவ்வளவு விஷத்தை பயன்படுத்துறோம். உண்மையிலேயே பூச்சிகள் பெருகிருச்சான்னு எண்டமாலஜிஸ்ட போய் பார்த்தோம், நிறைய ரிசர்ச் பண்ணோம். அது வேற விஷயம், அதை இப்ப பேச முடியாது. சரி, ஏன் பூச்சிகள் வந்தது? பூச்சிகள் தாக்கக்கூடிய அளவுக்கு இந்த பயிர் பலவீனமா இருக்கு. ஏன் பலவீனமாச்சு? அப்பதான் தெரிஞ்சது ஃபெர்டிலைசர்னு ஒண்ணு போட்டா அதுதான் இன்விடேஷனா இருக்கு. பூச்சிகளை வர வைக்கிறதே ரசாயன உரங்கள் தான். பயிரை முதல்ல வீக் ஆக்குது, பயிர் தனியா தண்ணியை குடிச்சிடுது, அதுக்குள்ள இருக்க ரசாயன மாற்றங்கள், கலர் மாற்றம், குளோரோஃபில் கூட மாறி போகுது, அந்த செடிக்கு தனிப்பட்ட ஒரு வாசனை வருது. அதை வச்சுதான் பூச்சிகள் அந்த பயிர், நம்ம திங்கக்கூடிய பயிர் இது வீக்கான பொருள் தெரிஞ்சுக்கிட்டு அங்க இறங்குது. சரி, அப்ப ஃபெர்டிலைசர் தான் காரணம்னா ஃபெர்டிலைசருக்கு ஏன் போனீங்க? எப்ப வந்துச்சு இந்த மாற்றம்? ஏன்னா நான் எனக்கு எதுவுமே தெரியாது. நான் உங்களை போல ஒரு பார்வையாளரா, ஒரு பயணியா நான் விவசாயி அணுகிறேன். அப்ப அவர் சொல்றாரு, நாங்க ஏன் ஃபெர்டிலைசருக்கு போனோம்னா, இப்ப வர்ற விதையெல்லாம் இத போட்டாதான் வளருது, 3 இலை விட்ட உடனே நாங்க இதையெல்லாம் கொண்டு போய் கொட்டினாதான் 4வது இலை வரங்குது, அந்த மாதிரி அவங்க டியூன் பண்ணி வச்சிருக்காங்க, அதனால நாங்க போட்டுதான் ஆகணும் அப்படிங்கிறாங்க. அப்ப இதுக்கு முன்னாடி ஃபெர்டிலைசர் இல்லாத ஒரு காலம் இருந்ததே, அப்ப எப்படி பண்ணினாங்கன்னு 80-90 வயசுகள் இருக்கவங்களை போய் பார்த்தோம். அப்பதான் எங்களுக்கு தெரிஞ்சது, எல்லாமே ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை, பெரிய ஒரு சதி வேலைகளுக்கு நடுவுல நம்மளுடைய தமிழருடைய வேளாண்மை எப்படி எல்லாம் உள்ள பூந்து சின்னாபின்னப்படுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒவ்வொரு நாள் இந்த இன்னைக்கு வரைக்கும் இந்த ஒவ்வொரு நாளும் இதை பத்தி நான் தெரிஞ்சுக்கிட்டே இருக்கிறேன். உலக அளவுல பாத்தீங்கன்னா எந்த ஒரு படத்தோட திரைக்கதையோ இல்ல ஜேம்ஸ் பாண்ட் படமோ இவ்வளவு விறுவிறுப்பா இருக்குமான்னு தெரியாது. இந்த மாதிரி ஒரு கதையை யாராலும் எழுத முடியாது. அப்படிப்பட்ட ஒரு அநியாயமான, நயவஞ்சகமான, சூழ்ச்சியான அப்படி ஒரு சதி திட்டம் நம்ம மேல வைக்கப்பட்டிருக்கு. ஆனா அதை பத்தி நம்ம உணராதவங்களாவும் அதனுடைய பாதிப்பை அறியாதவங்களாவும் இன்னைக்கு வரைக்கும் நம்ம இருக்கோங்கிறது தான் அது எல்லாத்த விட ரொம்ப ரொம்ப வேதனையான ஒரு விஷயமா இருக்கு. அந்த பயணத்துல நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்முடைய விதை எப்போ நம்ம கையில இருந்து போச்சோ அன்னைக்குதான் இது எல்லாமே ஆரம்பிச்சது. இன்னைக்கு வரைக்கும் நம்முடைய இந்திய சந்தையில ஒவ்வொரு பன்னாட்டு கம்பெனியும் எதுக்காக போட்டி போடுறாங்கன்னு கேட்டீங்கன்னா, விதைகளுக்காக தான் போட்டி போடுறாங்க. அந்த விதை சந்தையை கைப்பற்றுவதில் தான் ஒவ்வொரு பன்னாட்டு கம்பெனியோட இலக்கா இருக்கு. உலக அளவுல விவசாயத்தை கட்டுப்படுத்தக்கூடியது 6 பெரிய கார்பரேஷன். அந்த 6 பெரிய கார்பரேஷனும் நேரடியாவோ மறைமுகமாவோ இந்தியாவோட விதையில கை வைக்கணும், இந்தியாவோட விதை உரிமைய, விதையோட ஏகபோக விற்பனை உரிமையை கையில எடுத்துக்கணுங்கிறதுலதான் இன்னைக்கு ரொம்ப முனைப்பா இருக்காங்க. கொள்கை வகுக்கும் குழுவோட உயர்மட்ட குழுக்கள் எல்லாம் நான் இருக்கிறதுனால இதை உறுதியா நான் சொல்ல முடியும், இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. எதுக்காக விதையில கை வைக்கணும்? இந்த ஓங்கு பெருஞ்சென்னல் கொடுத்திருக்கீங்களே, அக்ரிகல்ச்சர் ஹிஸ்டரி ஆஃப் தமிழ்நாடு, இந்த டாபிக்க பாருங்க. எல்லாமே எங்க ஆரம்பிக்குதுன்னா விதையில தான் ஆரம்பிக்குது. ஒரு சமூகத்தின் மானம், அதனுடைய நம்பிக்கை, அதனுடைய இறையாண்மை, அதனுடைய உணவு, அந்த சமூகத்தினுடைய விடுதலை, பண்பாடு, கலாச்சாரம் எல்லாமே எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா விதைகள்ல தான் இருக்கு. என்றைக்கு தமிழருடைய வேளாண்மை ஆரம்பிச்சிருக்க கூடும்? அறிஞர்கள்லாம் சொல்றாங்க, தொல்பொருள் ஆராய்ச்சியாளர் சொல்றாங்க, 7000 இருந்து 10,000 வருடங்கள் பாரம்பரியம் இருக்கக்கூடும், தமிழன் தான் உலகத்தோட தொன்மையான விவசாயியா இருந்திருக்க முடியும்னு சொல்றாங்க. இந்த விவாதங்களுக்குள்ள நான் போக விரும்பல. அப்படியே அதை வச்சுக்கிட்டாலும் நம்முடைய குறிஞ்சி நிலத்துல வாழ்ந்த கொடிச்சி யார் அந்த திணையை முதல்ல விதைச்சாலும் அவள் தான் முதல் விவசாயியா இருந்திருக்க முடியும். அந்த குறிஞ்சி நிலத்துல இருக்கிற வரைக்கும் இனக்குழுக்களா தான் இருக்கிறாங்க. அவங்க என்ன செய்யறாங்க? தேன் எடுக்கிறாங்க, வேட்டையாடுறாங்க, பழங்களை பறிச்சு சாப்பிடுறாங்க, முழுக்க அவங்க டூ நத்திங் ஃபார்மிங் பண்றாங்க. இன்னைக்கு உலகமே மசாலா உப்புக்கோக்காக தலையை தூக்கி வச்சு ஆடுது. ஒன்றும் செய்யாத உளவாண்மையை உலகத்துக்கு கத்துக் கொடுத்தவர்னு. அப்படி பார்த்தா குறிஞ்சி நிலத்துல இருந்த ஒவ்வொரு தமிழரும் டூ நத்திங் ஃபார்மிங் பண்ணவங்க தான். அவங்க எதையும் விதைக்கல, எதையும் உழல, எந்த நிலத்தையும் சீர்கேடு பண்ணல.
கிடைச்சத சாப்பிட்டாங்க. அறுவடை ஒன்றுதான் அவங்க செஞ்சாங்க. இன்றைய விவசாயத்தில் நடக்கிற எந்த வேலையும் அவங்க செய்யல. மலையையும் மலை சார்ந்த இடத்தையும் அவங்க பாதுகாப்பா வச்சிருந்தாங்க. அந்த திணை குணத்துல ஒன்னே ஒண்ணு அவங்க செஞ்சது என்னன்னா திணையை விதைக்க கற்றுக்கொண்டார்கள். அன்னைக்கு விவசாயத்தை அவங்க கத்துக்கிட்டாங்கன்னு சொல்லலாம். அப்ப அவங்க இனக்குழுவாதான் இருக்காங்க. அவங்க எதையும் பெருசா சேர்த்து வச்சுக்க முடியாது. ஏன்னா அவங்க கிட்ட இருக்க பொருள் எல்லாம் அன்னாரம் தீக்க வேண்டிய பொருள், கெட்டு போகக்கூடிய பொருள். ஒரு வேட்டையாடுனா கூடி பகிர்ந்து உண்டாங்க. பாரிமாரி அரசர்களும் ஓரிமாரி அரசர்களும் சிற்றரசர்களும் புலவர்களுக்கு கொடுக்கிற விருதுகளும் பாத்தீங்கன்னா எல்லாமே அன்னன்னைக்கு டிஸ்ட்ரிக்ட். அப்போ எதுவுமே தேக்கி வைக்கப்பட வேண்டிய ஒன்றா இல்ல. அப்போ இனக்குழுக்களாக இருக்கிறார்கள். இந்த நெல்லுங்கிறது ஒண்ணு வந்ததுக்கு அப்புறம் தான் பேரரசுகளே உருவாகுது. அப்ப நெல்லை நீங்க சாதாரணமா ஒரு உணவு நினைக்காதீங்க. நம்முடைய சமூகத்தினுடைய எல்லா மாற்றங்கள், பொருளாதார அரசியல் மாற்றங்கள், வர்க்க ரீதியான மாற்றங்கள் எல்லாவற்றுக்கும் பின்னாடி இருக்கிற ஒரு வார்த்தை என்னன்னா நெல். அந்த மாதிரி எப்படி ஆச்சுன்னா அந்த இனக்குழுக்களா இருந்தவங்க திரும்ப முல்லை நிலத்துக்கு வராங்க. காட்டை பத்தி காளிதாஸ் இவ்வளவு ரொம்ப அழகா சொல்லிட்டாரு. சுருக்கமா சொல்லிடுறேன். அந்த காட்டுல என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா வரகும் தாவரம் விதைக்கிறாங்க, கொள்ளு விதைக்கிறாங்க. அதோட கூட ஆடி நெய்கள் எல்லாம் மேய்ச்சு வெண்ணெய் நெய் எல்லாம் உண்றாங்க. இதுல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்குது. மூன்றாவது கட்டமா மருத நிலத்துக்கு வராங்க. அந்த மருத நிலத்துக்கு வரும்போதுதான் நெல்ல கையில எடுக்கிறாங்க. அந்த நெல் அப்படிங்கிறது என்ன? மலையிலயும் நெல் இருந்தது. அது ஐவன நெல், மலைக்கான நெல். இந்த மருத நிலத்துல இருக்கக்கூடிய நெல் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பகுதியிலையும் ஒவ்வொரு விதமான சூழ்நிலை நிலவுது. அப்ப எங்க வளம் அதிகமா இருக்கு, நிச்சயிக்கப்பட்ட ஒரு உற்பத்தி கிடைக்குதுன்னு பாத்தீங்கன்னா மருத நிலத்துல கிடைக்குது. அதுக்கு முன்னாடி எந்த ரெண்டும் வன்புலம், எந்த ரெண்டும் வன்புலம், குறிஞ்சியும் மருதமும், குறிஞ்சியும் முல்லையும் வன்புலமா இருக்கு. ஆனா அந்த குறிஞ்சியில பெய்யுற ஆறு அடித்து கொண்டு வரும்போது அந்த குறிஞ்சியில இருக்கிறதையும் முல்லையில இருக்கிறதையும் கொண்டு சேர்க்கறதுனால மண்டல் படிஞ்சு மருதம் மென்புலமா மாறுது. அந்த மென்புலத்துல அருமையான ஒரு விவசாயம் நடக்குது. அங்கதான் தொடங்குறாங்க. தமிழர் வேளாண்மை ஒரு நிர்வாக ரீதியான ஒரு வேளாண்மையாக, திட்டமிட்ட வேளாண்மையாக, முறைப்படுத்தப்பட்ட வேளாண்மையாக மலருவது மருத நிலத்துல. அங்க நெல் விவசாயத்தை ஆரம்பிக்கிறாங்க. அந்த நெல் விவசாயம்ங்கிறது எப்படி நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா வேளாளன் என்பவன் விருந்து படைப்பவன் சொல்றாங்க. பகுத்துண்டு பல்லையில் ஓம்புபவன். இன்னைக்கு இந்த வரலாறுல நீங்க திரும்பி போய் பாத்தீங்கன்னா எங்க போய் பார்க்க வேண்டியதா இருக்கு? தமிழருடைய வேளாண்மையோட வரலாறு படிக்கணும்னா இன்னையில இருந்துதான் நம்ம ஆரம்பிக்க வேண்டியதா இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா எந்த பதிவுகளை நீங்க எடுத்து பாத்தீங்கன்னாலும் இன்னைக்கு இருக்கிறதுக்கும் அன்னைக்கு நடந்ததுக்கும் முற்றிலுமான முரண்பாடு. அப்ப எங்க இருந்து ஆரம்பிக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு டெல்டாவுக்கு வாங்க. தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், இந்த ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டமா இருந்த இந்த பகுதியை தான் நம்ம டெல்டான்னு சொல்றோம். தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியம். தமிழ்நாட்டுல 4ல் ஒருத்தருக்கு சோறு கொடுத்த இடம். சோழ பேரரசுகள் ஏன் இங்க செழித்து வளர்ந்ததுன்னு பாத்தீங்கன்னா சர்பிளஸா ப்ரொடக்ஷன் இருந்தது. எங்க உற்பத்தி அதிகமாச்சோ அங்கதான் களஞ்சியங்கள், அங்கதான் அரசர்களுக்கான செல்வாக்கு, இனக்குழுக்கள்லாம் சிதைந்து பேரரசுகள் உருவாகுது, வர்க்க ரீதியான போராட்டங்கள் உருவாகுது, உடைமையாளர், உழவர், இது மாதிரியான எல்லா விதமான இனப்பாகுபாடுகளும் எமர்ஜ் ஆகுது. இது எல்லாத்துக்குமே அடிப்படை என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த வேளாண்மையில இருந்த மாற்றங்கள். அந்த வேளாண்மையோட சேர்ந்து வணிகமும் மாறுது. ஏன்னா ஏற்றுமதி இங்க இருந்து எல்லாம் போகுது, துறைமுகங்கள் போகுது. இப்ப வேளாண்மையும் வணிகமும் சிறக்குது. அப்ப பேரரசுகள் தோன்றுது. நம்ம போய் பெரிய அளவுல பெரிய வகையான நம்மளுடைய ஒரு டாமினேஷன் அப்ப இருக்கு. இதெல்லாம் நடந்துட்டு இருந்த காலகட்டத்துக்கும் இன்னைக்கு தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினத்தோட நிலைமையும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு அங்க என்ன நடந்துட்டு இருக்குன்னா கடந்த 10 வருடங்கள்ல 2 தடவை தான் அறுவடை எடுக்கப்பட்டிருக்கு. முழு அறுவடை அப்படின்னு சொல்றது. 8 வருஷம் காம்பன்சேஷன். அந்த காம்பன்சேஷனுக்கு போராடும் போது போய் பாத்தீங்கன்னா உங்களுக்கே வேடிக்கையா இருக்கும். எதுக்கா உட்கார்ந்துருக்கீங்கன்னு கேட்டா 2 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த காம்பன்சேஷன் இன்னும் வரல, அதுக்கா உட்கார்ந்துருக்கோம் பாங்க. இந்த வருஷமும் காம்பன்சேஷன் இருக்கும், ஆனா அதுவே இன்னும் வரல. அப்ப நிவாரணம் தான் அங்க வாழ்க்கை நடந்துட்டு இருக்கு. அங்க நடந்துட்டு இருக்கிற மைக்ரேஷன் பாத்தீங்கன்னா 47% விவசாயிகள் விவசாயத்தை விட்டு வெளியேறிட்டாங்க. அங்க இருக்கிறவங்க எல்லாம் ஒன்றுமே செய்ய முடியாது, ஊரை விட்டு வெளியே போனா பழைக்க முடியாதுங்கிறவங்க மட்டும்தான் அங்க இருக்காங்க. இந்த மாதிரியான ஒரு நிலைமை நடந்து கொண்டிருக்கு. இந்த வருஷம் அங்க நெல் நடவு பண்றதுக்கு யார் செஞ்சாங்கன்னு பாத்தீங்கன்னா சிஞ்சின்டா கம்பெனி. நெல் நடவு பண்றதுக்கு உழவியரோ உழத்தியர் பாட்டோ நாற்று பாட்டோ எல்லாம் இல்ல. சிஞ்சின்டா கம்பெனி இன்டர்நேஷனல் லெவல்ல ஒரு பெரிய பகாசுர கம்பெனி, எம்என்சி கம்பெனி. அவங்க நிறைய பயோகெமிக்கல்ஸ் உற்பத்தி பண்றாங்க. நெல்லுக்கு அவங்களுக்கும் தொடர்பே கிடையாது. சுவிட்சர்லாந்துல இருக்க அவங்களோட ஹெட் ஆபீஸ். அவங்கதான் 2004 உலக திருவிழா நெல் திருவிழாவை முன்னெடுத்துட்டு போனாங்க. அவங்கதான் இப்ப தஞ்சாவூர், நாகப்பட்டினத்துல நெல் நடவு நட்டு கொடுக்குறாங்க மிஷின்ல. அவங்களோட பர்பஸ் என்ன யோசிச்சு பாத்தீங்கன்னா அந்த மிஷின் நடவு பண்ணும் போதே அவங்க கூடவே என்ன செய்யறாங்கன்னா அந்த நாத்தை அவங்களே தான் உற்பத்தி பண்ணி கொடுத்துருக்காங்க. அங்கேயே டியூன் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அவங்க ஒரு பிரிஸ்கிரிப்ஷன் கொடுப்பாங்க, அதை நீங்க ஃபாலோ பண்ணும். அந்த பிரிஸ்கிரிப்ஷன் என்ன 10 நாளைக்கு ஒருக்கா அவங்களோட ஆளுங்க வருவாங்க. அப்ப கீழ் மட்டத்தில் இருக்க விவசாயிகள் கூட கண்ணி வச்சு பிடிக்கிறதுக்காக அவங்களோட ஏஜென்ட்ஸ் அங்க வருவாங்க. அவங்களுக்கு எப்பப்ப என்னென்ன பண்ணணும்னு சொல்லுவாங்க. சோ இன்புட்டை அவங்களுக்கு கொடுப்பாங்க. இதுதான் இப்ப நடந்துட்டு இருக்கிறது. ஆனா இப்ப ஏன் இப்படி ஆச்சு? இப்ப எதனால
அந்த பகுதிகளில் இருக்க விவசாயம் அழிந்தது. ஏன் இப்படி நிவாரணத்தை நம்பியே வாழ வேண்டிய ஒரு நிலையில இருக்காங்க? அல்லது இந்த பயிர்கள் ஏன் தாக்கு பிடிக்க மாட்டேங்குது? ஒரு காரணம் உலக வெப்பமயமாதல்னு சொல்லக்கூடிய மாற்றங்கள். அதை நம்ம தவிர்க்க முடியாத ஒரு மாற்றமா நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு மழை காஞ்சு கிடக்குது, இல்லைன்னா பெஞ்சு கிடக்குது. பருவமழையே கிடையாது. டெல்டாவை பொறுத்த அளவுக்கு புயல் மழை தான். நீங்க தாழ்வழுத்த மண்டலம் நியூஸ்ல பாப்பீங்க, எங்களுக்கு அங்க வைத்த கலக்கும். என்னன்னு பாத்தீங்கன்னா 30 மணி நேரம் விடாம மழை பெய்யும். பயிர் எந்த காலகட்டத்துல இருந்தாலும் வீணா போயிடும். அப்ப இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைய முன்னாடி இருந்தவங்க எப்படி சமாளிச்சாங்கன்னு தெரிஞ்சுக்கிறதா நமக்கு இன்னைக்கு இருக்கிற சவால். இன்னைக்கு இருக்கிற சவாலை எதிர்கொள்ள முடியும். அப்ப நாங்க போய் பாக்குறோம், கிராமமா போய் பாக்குறோம். ஒரு கிராமத்துக்கு போனா அவங்க சொல்றாங்க, இந்த ஊர்ல நாங்க பாரம்பரியமா மடுவு முழுங்கியதான் போட்டோம் அப்படிங்கிறாங்க. மடுவு முழுங்கியா அப்படின்னா என்னன்னு கேட்டா, மடுவு முழுங்கிய நாங்க வறட்சியா இருக்கப்ப விளைச்சு விட்டுருவோம். எவ்வளவு தண்ணி வந்தாலும் அந்த வெள்ளத்தையும் எடுத்துட்டு மடுவையும் முழுங்கிட்டு மேல வரும். அதான் மடுவு முழுங்கி. அதான் எங்களை மானத்தோட வாழ வச்சதுன்னு சொல்றாங்க. தலைநா இருக்கு போனா அங்க என்ன சொல்றாங்க, நாங்க கார் நெல்ல தான் போட்டோங்கிறாங்க. அது என்ன கார் நெல்? கார்காலத்துல பெய்யக்கூடிய அவ்வளவு மழையும் தாக்கு பிடிக்கக்கூடியது கார் நெல். ஓங்கி உயர்ந்து வளரும், வெள்ளத்திலேயே கிடக்கும். நாங்க நெல்ல வைக்கிற கொப்பரையவே தலைகீழா திருப்பி போட்டு போட்டு மாதிரி பண்ணி அடுத்து தண்ணிக்குள்ளேயே போட்டுட்டு அதை இழுத்துட்டு வருவோம். தண்ணிக்குள்ள போட்டா விளைஞ்ச நெல் முளைச்சு போகும். ஆனா கார் நெல் முளைக்காது. ஏன்னா அதனுடைய விதை உரை கடுமையா இருக்கு, அதனால அது முளைக்காதுன்னு சொல்றாங்க. இப்படி ஒவ்வொரு ஊருக்கு போனீங்கன்னாலும் ஒரு 15 கிலோமீட்டருக்கு ஒரு தடவை உங்களுக்கு என்ன வரும்னு கேட்டீங்கன்னா, யாராவது இறந்து போயிட்டாங்கன்னா எப்படி நம்ம மார்பிளை நெஞ்சில அடிச்சுட்டு உட்கார வைப்போம், அந்த உணர்வு தான் உங்களுக்கு வரும். ஒவ்வொன்னும் தமிழனுடைய 10,000 வருட அறிவு. ஒரு நாள்ல ஒரு விதையை கண்டுபிடிச்சிட முடியுமா? ஒரு யூனிவர்சிட்டிக்குள்ள 4 ரூம்ல உட்கார்ந்துகிட்டு இதுதான் விதை அதுதான் விதைன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்களே, இந்த ஒவ்வொரு விதையும் கேட்டீங்கன்னா 1000 விதையை இப்ப நான் உங்க முன்னாடி சொல்லுவேன். அந்த 1000 விதையோட பேர் காரணத்தை என்னால சொல்ல முடியும். மாப்பிள்ளை சம்பா போய் பாருங்க, ஊருக்கு நடுவுல ஒரு கல் இருக்கும், அது தூக்கி போட்டாதான் பொண்ணு கொடுப்பாங்களாம். அந்த மாப்பிள்ளை சம்பா நீராகாரத்தை குடிச்சா அதுல எக்ஸ்ட்ரா கார்போஹைட்ரேட் இருக்கு, எக்ஸ்ட்ரா எனர்ஜி. ஒரு வாரத்துக்குள்ள அவங்களுக்கு அந்த இது எனர்ஜி கிடைக்குது, அவங்க செய்ய முடியும். மாப்பிள்ளை சம்பா. வறட்சியை தாங்கி வளரணும்னா வாடன் சம்பா. காடை மாதிரி கழுத்து இருக்கக்கூடியது காடை கழுத்தல். இந்த ஒவ்வொரு பேரும் பாத்தீங்கன்னா மக்கள் நெல்லு, மக்கள் மொழியில பேர் வச்சிருக்காங்க. குழி அடிச்சான், உவர் நிலத்துக்கு உவர் முண்டான். இதை யாரு கண்டுபிடிச்சா? இந்த தமிழர்னு பேசிக்கிட்டு இருக்கமே, 10,000 வருட தமிழர்களுடைய அறிவு. ஒவ்வொரு ஊருக்கும் 15 கிலோமீட்டருக்கு ஒருக்கா கிளைமேட் மாறுது, பாசன முறை மாறுது, மண்ணோட தன்மை மாறுது, அங்க இருக்கக்கூடிய சுற்றுச்சூழல் மாறுது. அப்போ ஒவ்வொரு விவசாயியும், என்னுடைய பாட்டனும் முப்பாட்டனும் எந்தையும் தந்தையும் உட்கார்ந்து இயற்கையை உற்று நோக்கி, இந்த மாதிரி மாசத்துல இந்த மாதிரி மழை பெய்யுது, மழை இவ்வளவு நாள் நீடிக்குது, இவ்வளவு நாள் வறட்சியா இருக்கு, இது ஒவ்வொன்றுக்கும் தாக்கு பிடிக்கணும்னா எந்த மாதிரி ரகத்தை இங்க பயிர் பண்ணணும்னு யோசிச்சு செதுக்கி ஒவ்வொன்றையும் உருவாக்கி இருக்காங்க. 10,000 வருட உழைப்புல இங்க எவ்வளவு நெல் ரகம் இருந்திருக்குதுன்னு கேட்டா கிட்டத்தட்ட 20,000 நெல் ரகங்கள் தமிழ்நாட்டுல இருந்த நெல் ரகங்கள். இன்னைக்கு எங்களை போல அமைப்புகள் கடுமையா போராடி எங்களுடைய சொத்துக்களை எல்லாம் இழந்து, மானம் எல்லாம் இழந்து, வீதியா போய் நாங்க ஒரு 385 ரகங்களை மீட்டிருக்கோம். ஆனா இது ரொம்ப கம்மி. இன்னும் மிச்சம் இருக்கக்கூடிய ரகங்களை பத்தி ஒரு அடிப்படை அறிவாவது நமக்கு தேவைப்படுது. ஏன் அப்படி தேவைப்படுது? எங்க போச்சு இதெல்லாம்? நான் ஒண்ணு சொல்றேன் பாருங்க. நீங்க தமிழ் தந்தை உ.வே.சா அவர்களை பத்தி நம்ம நிறைய படிச்சிருக்கோம். எவ்வளவு பெரிய ஒரு சேவையை தமிழுக்கு செஞ்சிருக்காங்க. அந்த ஓலை சுவடிகளாம் திரட்டி பதிப்பிச்சிருக்கலன்னா இன்னைக்கு எந்த எதுவுமே நமக்கு இல்ல. அவ்வளவு விஷயம் இருந்து நம்ம ஒண்ணுமே இல்லாதவங்களாதான் இருந்திருக்கோம். அதுக்கு கொஞ்சமும் குறைஞ்சது இல்லை இந்த நெல்லெல்லாம். ஆனா இதுக்காக யார் வரப்போறா, யார் செய்ய போறா? இதுவும் தமிழருடைய அறிவு தான். இந்த தமிழருடைய அறிவுங்கிறது தான் அறிவியல் பூர்வமான அறிவு. தமிழனுக்கு ஏன் வெளியில மரியாதை கிடைக்க மாட்டேங்குதுன்னா, நம்ம இதையெல்லாம் வெளி உலகத்துக்கு கொண்டே போகல. நம்ம கிட்ட இவ்வளவு திறமை இருந்தது, இவ்வளவு விஷயங்களை நம்ம கண்டுபிடிச்சு வச்சிருந்தோம். இப்ப இதெல்லாம் எங்க இருக்குன்னு மிச்சத்தையும் சொல்றேன் பாருங்க. அப்பதான் உங்களுக்கு இந்த கோபமும் ஆற்றாமையும் உங்களால உணர்ந்துக்க முடியும், உங்களாலையும் உள்வாங்க முடியும். இப்ப இந்த நெல்லெல்லாம் இல்லாம போச்சு நம்ம கிட்ட. எப்ப இல்லாம போச்சு? இந்த நெல்லு இல்லாம போனதுனால என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, இப்ப வேற நெல்லு வந்துருச்சு. என்ன நெல்லு? இது வரைக்கும் நான் சொன்னதெல்லாம் மக்கள் மொழியில மக்கள் வச்ச பேரு. இந்த நெல்லு பார்த்தா என்ன கண்டுபிடிச்சுக்கலாம்? வாடன் சம்பான்னு சொன்னா ஓகே, வறட்சியை தாங்கி வளரும். 60ஆம் குருவேன்னு சொன்னா 60 நாள்ல வளரும். சரி, காடை கழுத்துன்னு சொன்னா என்ன? அதனுடைய நெல் இந்த மாதிரி காடையோட கழுத்து மாதிரி வளரும். சரி, வாளான் நெல்லுன்னா என்ன? அதனுடைய ஊசி மாதிரி அதோட முனை இருக்கும். இப்படி அந்த நெல்லுடைய தன்மைகள் என்னவோ உவர் முண்டான் உவர் நிலத்துக்கு வரும். இப்படி அந்த பேரையே வச்சாங்கன்னா, அந்த நெல்லு பேரை சொன்னாலே அந்த விவசாயிக்கு அந்த இனத்தோட அதனுடைய அத்தனை இயல்புகளும் மனப்பாடமா தெரியும். அவர் அதை நம்பி பயிர் பண்ணலாம். இன்னைக்கு என்ன ஆச்சு? இந்த பசுமை புரட்சின்னு ஒண்ணு அறிமுகப்படுத்தப்பட்டு நம்முடைய நெல்லெல்லாம் வாஷ் அவுட் ஆகி
இந்த வெளியில இருக்கக்கூடிய நெல்லெல்லாம் வந்த கதை கண்டிப்பா நீங்க எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். அந்த கதை வந்ததுக்கு அப்புறம் என்னாச்சுன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு வெறும் நம்பர் நெல். இன்னைக்கு யார்கிட்டயாவது போய் கேட்டு பாருங்க, ADT 39 1009. இதோட அப்பா யாரு அம்மா யாரு தெரியாது. இது எப்படி விளையும் தெரியாது. எல்லாத்துக்கும் யார் கொடுக்கணும்? அந்த ரிப்போர்ட் வரணும். டிபார்ட்மெண்ட்ல இருந்து வரணும், இல்ல ஆபீசர்ஸ் வரணும். அப்ப இந்த விவசாயி என்ன ஆகுறாரு? சொந்த நிலத்திலேயே அவர் முடிவெடுக்க முடியாத ஒரு அடிமையாக மாற்றப்படுகிறார். முதல் அடிமையா மாறினது யாருன்னு பாத்தீங்கன்னா பெண்கள். இந்த விதைங்கிறது யார் கையில இருந்ததுன்னா பெண்கள் கையில இருந்தது. நெல் அப்படிங்கிறது நம்முடைய வாழ்வு. இந்த நெல்லு ஏதோ ஒரு உணவோ ஒரு பயிரோ இல்ல, இதுதான் நம்முடைய வாழ்வாதாரம். 80% மக்களுடைய உணவு வாழ்வாதாரம் எல்லாமே உலகத்துல இப்ப ஆசிய நாடுகளை பொறுத்த அளவுக்கு நெல்லு தான். அந்த நெல்லுங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க அந்த பயிர் பண்ணக்கூடிய ஒவ்வொரு நாள்லயும் அதனுடைய ஒவ்வொரு விஷயத்தையும் அவங்க தெரிஞ்சிருக்காங்க. அப்ப இந்த ஒவ்வொரு நெல்லையும் உருவாக்கி வச்சிருக்காங்க. இப்ப நம்பர் நெல்லை நீங்க கொண்டு போய் கொடுக்கும் போது அவங்களுக்கு அதை பத்தி ஒண்ணுமே தெரியாது. எப்படி இந்த நம்பர் நெல்லை அவங்க ஏத்துக்கிட்டாங்க, எப்படி உள்ள போச்சு, இவ்வளவு வருஷம் அறிவு தொடர்ச்சி எங்க வெட்டப்பட்டுச்சு, இதை யாருமே பார்த்து அதை கண்டிக்கலையா அல்லது போராடலையா? இப்ப நம்ம ஒவ்வொன்றுக்காக இன்னைக்கு நீங்க இவ்வளவு போராட்ட குரல் எழுப்பியிருக்கீங்க, அன்னைக்கு இருந்தவங்க யாருமே இதையெல்லாம் கேட்கலையா? இதுதான் எனக்கு இப்ப வரக்கூடிய கேள்விகளா இருக்கு. இப்ப என்ன நடந்ததுன்னு பின்னோக்கி பார்க்கும்போது நம்முடைய நாட்டுல காலங்காலமா கிட்டத்தட்ட 8000 வருஷமா சோழ பேரரசுகள் இருந்த காலத்திலயும் சரி, சிற்றரசுகள் இருந்த காலத்திலயும் சரி, வேளாண்மைக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுச்சு. வேளாண்மை தான் முக்கிய தொழிலா இருந்தது. உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே, எல்லா பாட்டும் அதான் சொல்லுது. உழவே தடை, இதுதான் நம்முடைய முன்னோர்கள் சொன்ன வார்த்தை. அப்போ குளம் தொட்டு வளம் பெருக்கினார்கள் சோழ மன்னர்கள். அந்த பகுதியில நீங்க டேம் எல்லாம் கட்ட முடியாது, எங்க பார்த்தாலும் குளத்தை வெட்டி வச்சாங்க. நீங்க வடக்க போய் பாத்தீங்கன்னா பெரிய பெரிய அரண்மனைகள் இருக்கு. சோழர்கள் இவ்வளவு பேரரசர்களா இருந்திருக்காங்க, அவங்களுடைய அரண்மனைகள் எல்லாம் எங்க காணோம்? அவங்க அரண்மனை கட்டுறதுல முக்கியத்துவம் கொடுக்கல. ஆலய திருப்பணி செஞ்சாங்க, இல்லைன்னா குளங்களை வெட்டினாங்க, பெரிய பெரிய குளங்களை வெட்டினாங்க. குளங்களையும் கண்மாய்களையும் ஒன்னொன்னா இணைச்சாங்க. கண்மாய்னா என்னன்னா ஒண்ணு நிறைஞ்சதுன்னா அந்த கண்ணு நிறைஞ்சு அடுத்ததுக்கு போகும். புதுக்கோட்டையில இருக்க மன்னர்களை பத்தி ரொம்ப கேவலமா நிறைய விஷயம் சொல்லுவாங்க. காட்டி கொடுக்கறவங்க வேற அரசர்களோட போயிடுவாங்க. அவங்க ஹிஸ்டரி படிக்கும் போதுதான் தெரியுது அந்த மன்னர்கள் என்ன பண்ணிருக்காங்க. வறட்சியால பாதிக்கப்படக்கூடிய ஒரு பகுதி, மழையே கிடையாது. அப்ப அவங்க போருக்கெல்லாம் போகல, ஒவ்வொருத்தரும் கேட்கிற காசை கொடுத்துட்டு குளத்தை வெட்டுறதையும் கண்மாய் வெட்டுறதையுமே வேலையா பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அந்த மக்களை வாழ வச்சிருந்திருக்காங்க. இப்படி ஒவ்வொரு மன்னர்களையும் அந்த சிந்தனைகளையும் பாத்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. திருமலை ராயன் ஒரு சிற்றரசங்க, பேரரசர்களை விட்டு தள்ளுங்க, ஒரு சிற்றரசன். என்ன நம்ம வட்ட செயலாளர் மாதிரி நினைச்சுக்கோங்க, அந்த மாதிரி ஒரு சிற்றரசர். அவர் என்ன பண்ணிருக்காருன்னு பாருங்க. திருமலை ராயன் பட்டினத்துல 325 பொது குளத்தை வெட்டி வச்சிருக்காரு. அந்த ஊர்ல போய் பார்த்தா ஆராய்ச்சி பண்ணும்போது தெரியுது 325 பொது குளம். இந்த நம்பர் பாருங்க, உங்க தலையில ஏதோ ஒரு பொறித்தட்டுல எதுக்கு 325ன்னு கேட்டோம். அந்த ராஜா என்ன பண்ணுவாரா, அந்த வருஷம் பூரா ஒவ்வொரு நாளும் ஒரு குளத்துல குளிப்பாராம். அப்ப ராஜா குளிக்கிற குளம் சொல்லிட்டு அந்த மக்கள் தூய்மையையும் அந்த ஆரோக்கியத்தையும் பேணி பாதுகாத்தாங்களாம். இந்த மாதிரி எல்லாம் ஒரு மேனேஜ்மெண்ட் இருந்திருக்க முடியும், இப்படி எல்லாம் ஒரு சமூகம் வாழ்ந்திருக்க முடியும்னா இதையெல்லாம் தொலைச்சு கட்டினா இதுக்கு என்ன ஆற்றமை பண்றது, என்ன நம்ம எவ்வளவு ஒப்பாரி வச்சாலும் நம்ம குமுறல் அடங்குமான்னு பாருங்க. இப்படி ஒவ்வொரு நிலையும் கண்டுபிடிச்சு அதை வளர்த்தி கொண்டு வந்தவங்க. பிரிட்டிஷ் காலத்துல ஒரு பெரிய மாற்றம் வருது. பிரிட்டிஷ் அரசாங்கம் என்ன செய்யுது அப்படின்னா மூலப்பொருட்களுக்கான ஒரு உற்பத்தி மையமா நம்ம விளைநிலங்களை மாற்றுது. பத்தாவதுக்கு அவங்க போர் நடக்கிற பகுதிகளுக்கு எடுத்துட்டு போறாங்க. அப்ப லங்காஷயர்ல இருக்கக்கூடிய காட்டன் மில்லுகளுக்காக நம்முடைய நிலங்கள் பருத்தி உற்பத்தி பண்ணக்கூடிய இடமாவும், இம்பீரியல்ல இருக்கக்கூடிய புகையிலை தொழிற்சாலைகளுக்காக புகையிலை உற்பத்தி பண்ற சிகரெட் தொழிற்சாலைகளுக்காக புகையிலை உற்பத்தி பண்ற இடமாவும் நம்மளது மாற்றப்படுது. அப்ப நம்மளுடைய பயிர் மாற்றம் ஏற்படுகிறது. இதனுடைய காரணமாகவும் அப்ப நிலவின ஜமீன்தாரி முறை, மோசமான வரி விதிப்பு முறை, மற்ற பிரச்சனைகள்னாலையும் உற்பத்தி குறையுது. அப்ப விக்டோரியா மகாராணியார் என்ன செய்யறாங்க, ஒரு ஆராய்ச்சியாளர் அனுப்புறாங்க. அவர் பேரு ஜான் அகஸ்டஸ் வோல்கர். அவர்கிட்ட சொல்றாங்க, இந்தியால இருக்க விவசாயிகளுக்கு விவசாயமே தெரியல போல இருக்கு, நீங்க போய் என்ன நடக்குதுன்னு பாத்துட்டு வாங்க. ஜான் அகஸ்டஸ் வோல்கர் ஃபுல்லா சுத்தி பார்த்துட்டு அவங்களுக்கு எழுதுறாங்க, ஐயோ நான் மலைச்சு போனேன், இந்தியால இருக்க ஒவ்வொரு விவசாயியும் ஒரு விஞ்ஞானியா இருக்காரு, இங்க பார்த்த மாதிரியான தொழில்நுட்பம் எங்கேயுமே இல்ல, இவங்க கிட்ட இருக்கிற எந்த டெக்னாலஜியும் நம்ம கண்டுபிடிக்க கூட முடியாது, ஏன்னா நம்ம எல்லாம் காட்டுவாசியா சுத்திட்டு இருந்தப்பவே இவங்க எல்லாம் வேளாண்மை பண்ணி நீர்ப்பாசன வசதி எல்லாம் பெருக்கி பெரிய பெரிய வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருந்திருக்காங்கன்னு விக்டோரியா மகாராணிக்கு அனுப்பியிருக்காரு. இன்னைக்கும் உலக அளவுல போற்றப்படுகின்ற ஒரு ஆவணமா அது இருக்கு. இப்படி எல்லாம் இருந்த நாம இன்னைக்கு ஏன் இப்படி ஆனோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆங்கிலேயருடைய அந்த சூழ்ச்சியாலேயும் அந்த பிரச்சனைகள்னாலேயும் அரசியல் சமூக பொருளாதார காரணங்கள்னால நமக்கு பஞ்சம் வந்தது. நம்முடைய விளைநிலங்கள் தரம் குறைஞ்சவைனோ நம்முடைய விவசாயிகளோட தொழில்நுட்ப அறிவு மட்டமானதுனாலயோ நமக்கு பஞ்சம் வரல. அதுக்கு காரணங்கள் பலது. ஆனா சுதந்திரத்துக்கு பின்னாடியோ இந்த பஞ்சத்தினுடைய பாதிப்புகள் நமக்கு தொடர்ந்துட்டு இருந்தது. ஏன்னு பாத்தீங்கன்னா விடுதலைக்கு கொஞ்சம் முன்னாடி வரைக்கும் போர் நடந்துகிட்டு இருந்தது.
எல்லா உணவு தானியங்களும் அங்க பிரிட்டிஷுக்காக வெளியே அனுப்பப்பட்டப்போ இங்க பஞ்சம் தவிர்க்க முடியாதுன்னு பிரிட்டிஷ் கலெக்டர்களே எழுதி அனுப்புனாங்க. ஆனா அந்த அரசாங்கம் அதை கேட்க தயாரா இல்ல. இதனுடைய உடனடி விளைவு என்னன்னு பாத்தீங்கன்னா, விடுதலைக்கு பிந்திய அளவுல நில சீர்திருத்தம் வந்தது, நாடு பிரிவினை அடைஞ்சது, இந்த மாதிரியான நிறைய விஷயங்களால ப்ரொடக்ஷன் பாதிக்கப்பட்டுச்சு. இந்த காலகட்டத்துல வெளியில என்ன நடந்துட்டு இருந்ததுன்னு பாத்தீங்கன்னா, இந்த பன்னாட்டு கம்பெனிகள், பெரிய பெரிய பெட்ரோகெமிக்கல் கம்பெனிகள், அவங்க இந்த பெட்ரோல் உற்பத்தி பண்ணும்போது உபரியா ஒரு பொருள் உற்பத்தி ஆகுது. அது நாப்தான் ஒரு வேஸ்ட். உடனே அவங்க டெக்னிக்கல் பீப்புளை கூப்பிட்டு கேட்கறாங்க, இந்த வேஸ்ட் எப்படி காசு பண்றது? அவங்க சொல்லி தராங்க, இதுல நைட்ரஜன் இருக்கு, அதனால இதை நம்ம வேடிப்பா பயன்படுத்தலாம். அம்மோனியம் நைட்ரேட்ங்கிற ஒரு பாமா ஒரு உற்பத்தி பண்றாங்க. பெரிய பெரிய தொழிற்கூடங்கள்ல முதல் உலக போர்ல அது கோடிக்கணக்கான மக்களை கொன்று குவிக்கிறதுக்கு பயன்படுது. போர் முடிஞ்சு போச்சு. இப்ப என்ன செய்யறது? மலைமலையா அம்மோனியம் நைட்ரேட் குமிஞ்சு கிடக்கு. இப்ப மறுபடியும் தொழில்நுட்ப வல்லுநர்கள் அழைக்கப்படுறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, இதுல நைட்ரஜன் இருக்கு இல்லையா, இப்ப மறுபடியும் நம்ம என்ன பண்ணலாம்னா, தழைச்சத்துக்காக விவசாயத்துக்கு நைட்ரஜன் நிறைய தேவைப்படுது. விவசாயத்துக்கு தேவைப்படுற ஒரு பொருள் இதை மாத்தினோம்னா தொடர்ந்து அழிவாயிட்டே இருக்கும், தொடர்ந்து சீசனுக்கு சீசன் போட்டுக்கிட்டே இருப்பாங்க, நம்ம மார்க்கெட் என்னைக்குமே நல்லா இருக்கும்னு சொல்றாங்க. சோ அப்ப என்னவா மாறுதுன்னா, அந்த வெடிகுண்டு கோடிக்கணக்கான மக்களை கொன்று குவிச்சு அமோனியம் நைட்ரேட், யூரியாவை அவதாரம் எடுக்குது. அந்த நாடுகள்ல பூரா விளைநிலங்களை எல்லாம் உவரிலமாக்குது, சேதமாகுது. இப்ப அங்க மார்க்கெட்டை எக்ஸ்பேண்ட் பண்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அவங்க புதிய சந்தைகளை தேடுறாங்க. அந்த புதிய சந்தைகளை தேடும் போது பெரிய வாய்ப்பா இருக்கிறது ஆசிய நாடுகள், குறிப்பா இந்தியா. அப்ப இந்தியா எப்படி போய் அதை வலையில மாட்டுதுன்னு பாத்தீங்கன்னா, நம்ம உணவு பஞ்சத்துல மாட்டிருக்கோம். கோதுமை இறக்குமதி பண்றதுக்காக அமெரிக்கால போய் கேட்கணும். அப்ப அமெரிக்கா என்ன சொல்லுது, கிரீன் ரெவல்யூஷன் சொல்லக்கூடிய பசுமை புரட்சிய உங்களுடைய அரசு அமைப்புகள் சார்பாவே நீங்க உள்ள அனுப்புறதா இருந்தா நாங்க இந்த ஒப்பந்தத்துல கையெழுத்து போடுறோம், உங்களுக்கு தரோங்குது. உணவு அமைச்சர் குழம்பி போறாரு, முடிவெடுக்கலாமா வேண்டாமா. நைட்டு பிரதமர் பேசுறாராம், நீங்க வெறுங்கையோட வந்துடாதீங்க, நீங்க கோடிக்கணக்கா மக்கள் செத்து போவாங்க, ஏதாவது ஒண்ணு பண்ணுங்க. அந்த ஒப்பந்தத்துக்கு பேரே 420ங்க, நீங்களே புரிஞ்சுக்கங்க. அங்க இருந்து வந்துருச்சுங்க. வந்தது என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்முடைய அரசாங்க அதிகாரிகளுக்கு அந்த வேலை கொடுக்கப்பட்டுச்சு. என்ன வேலை? எப்படியாவது இந்த பேக்கேஜ விவசாயிகிட்ட கொண்டு போடும். அது வரைக்கும் நம்மளுக்கு இந்த சீம உரத்தை பத்தி எல்லாம் நம்ம விவசாயிக்கு ஒண்ணும் தெரியாது. அவர் போட்டதெல்லாம் ஆட்டு எரு அந்த வெள்ளாமைக்கு, மாட்டு எரு மறு வெள்ளாமைக்கு, இப்படி கணக்கு பண்ணி பவுடர் தான். அந்த நில வளத்தை காப்பாத்துறதுக்கு அவர் என்ன செஞ்சாரு, இன்னைக்கு சஸ்டைனபிள் அக்ரிகல்ச்சர்னு பெருசா நம்ம பேசுறோம். அன்னைக்கு நடந்ததெல்லாம் சஸ்டைனபிள் அக்ரிகல்ச்சர் தான். இந்த நிலைத்த நீடித்த வேளாண்மைக்காக அவர் என்ன செஞ்சாருன்னா, 3 பேத்துக்கு சாப்பாடு போட்டாரு. அந்த 3 பேத்துக்கு சாப்பாடு போட்டா உங்க விவசாயம் நல்லா இருக்கும். யார் அந்த 3 பேரு? உங்க ஊர் சாமியாரு அல்லது உங்க புள்ளக்குட்டிங்க, உங்க சொந்தக்காரங்க, அந்த மாதிரி எல்லாம் இல்லைங்க. 3 பேர், அடிக்காட்டுல, நடு மாட்டுல, நுனி வீட்டுல. அப்படின்னா என்ன, விளைஞ்ச பயிரை அறுத்துட்டு வரும்போது அடிக்கட்டைய கொஞ்சம் விட்டு அறுத்துட்டு வாங்க. அது எதுக்காக, நீங்க ஆஃப் சீசன்ல விவசாயம் பண்ணாதப்பவும் அங்க நிறைய நுண்ணுயிர்கள் இருக்காங்க, மண்புழுக்கள் இருக்காங்க, ஏகப்பட்ட ஜீவராசிகள் மண்ணுக்குள்ள வசிக்கிறாங்க. அவங்களுக்கு நீங்க சாப்பாடு கொடுத்தாகணும். அவங்களுக்கான பங்கு தான் முதல் பங்கு. அதுதான் அடிக்காட்டுல. சரி, நடுப்பகுதி யாருக்கு? நடுப்பகுதி உங்களோட உற்ற தோழனா இருந்த மாடுகளுக்கு. மாடல்ல மற்றையவை. மாடுனாலே தமிழ்ல செல்வம் அர்த்தம். அப்ப உங்களோட இருந்த கூட்டாளிக்கு அடுத்த பங்கு என்ன ஷேரு? வைக்கோல். அப்ப நடு மாட்டுல, நுனி வீட்டுல அந்த மேல் போர்ஷன் தான் உங்களுக்கு. இப்படி பங்கு வகிச்சு ஒழுங்கா டிஸ்ட்ரிபியூஷன் நடந்ததால நீ மாடு சாணி போட்டுச்சு, அந்த சாணி நிலத்துக்கு வந்துச்சு, ஆட்டையும் மாட்டையும் நிலத்துல கடை கட்டினாங்க, அங்கேயே யூரின்லாம் கலெக்ட் ஆச்சு, நுண்ணுயிர்கள் உற்பத்தி ஆச்சு, நைட்ரஜன் சைக்கிள் நடந்துகிட்டு இருந்தது, எல்லாமே கரெக்டா நடந்துட்டு இருந்தது. இன்னைக்கு பேசப்படுற நவீன விவசாயத்தோட எல்லா அம்சங்களும் பழந்தமிழர் வேளாண்மையில ரொம்ப ரொம்ப தீவிரமாவும் அடிப்படையாவும் இருந்தது. இவங்க சொல்ற வார்த்தையில நம்ம சொல்ல தெரியல, நம்ம சொல்லல. இப்ப உலகளாவிய கருத்தரங்கத்துல போய் நாங்க இதெல்லாம் பேசினா அவங்க அரண்டு போறாங்க. 10,000 வருஷத்துக்கு முன்னாடி, 7,000 வருஷத்துக்கு முன்னாடி இதெல்லாம் நீங்க செஞ்சுக்கிட்டு இருந்தீங்களா? இப்பதான் ஒன்னொன்னையும் கண்டுபிடிச்ச மாதிரி அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நெல்லுக்கு ஸ்பேசிங் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நெல்லு நடணும்னா பக்கம் பக்கமா நடக்கூடாது, தூரமா நட்டா நல்லா வரும், SRA மெத்தட், திருந்திய நெல் சாகுபடி, இத ஒரு பெரிய கண்டுபிடிப்புன்னு உலகம் முறை பேசிக்கிட்டு இருக்காங்க. நெருக்கி நட்டு நெல்ல பாருன்னு புதுசா கொண்டு வந்ததே நம்ம அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் தான். அது வரைக்கும் விவசாயிகள் தள்ளி தள்ளி தான் நட்டாங்க. தள்ளி தள்ளி நடுறதுன்னா எப்படி நடுறது சொல்லுங்க? எப்படி நடுறது? தள்ளி தள்ளி நடுறதுன்னா நீங்க ஒரு மாதிரி நான் ஒரு மாதிரி நட முடியுமா? எப்படி நடுறது? அதுக்கு ஒரு பழமொழி, அவ்வளவுதான். வாழ்க்கை விவசாய பல்கலைக்கழகத்துல நீங்க போய் மண்டை உடைச்சு படிக்க வேண்டிய பாடத்தை எல்லாம் சிம்பிளா 2 வார்த்தை 3 வார்த்தை போதும் நச்சுன்னு சொல்லி புரியுற மாதிரி பண்ணி வச்சுட்டு போயிருக்காங்க. நெல்லுக்கு நண்டோட, வாழைக்கு வண்டியோட, தென்னைக்கு தேரோட, இதுதான் ஸ்பேசிங். தமிழர்கள் வச்ச ஸ்பேசிங் என்னன்னா, நெல்லு நட்டீங்கன்னா 2 நெல்லுக்கு நடுவுல நண்டு பூந்து போற அளவுக்கு இடைவெளி இருக்கணும். அப்ப ஒத்த நாத்து நட்டீங்கன்னா நடுவுல எத்தனை சென்டிமீட்டர், இப்ப ஸ்கேல் வச்சு அளக்குறதெல்லாம் அவங்க சொல்லிட்டு போயிட்டாங்க. நெல்லுக்கு நண்டோட, வாழைக்கு வண்டியோட, 2 வாழை நட்டீங்கன்னா 8 அடி ஓலை விரியும்.
அப்ப என்ன செய்யணும்? மாட்டு வண்டி உள்ள பூந்து போற அளவுக்கு ஸ்பேசிங் வைக்கணும். தென்னை நட்டீங்கன்னா தேர் பூந்து போற அளவுக்கு 2க்கு நடுவுல 25 அடி வைக்கணும். இதெல்லாம் ஸ்கேல் பிடிச்சிட்டு போக வேண்டாம், டேப் பிடிச்சிட்டு போக வேண்டாம். ஒன்னொன்னுக்கும் இந்த மாதிரி எளிமையான விஷயங்கள்ல அவங்க சொல்லி வச்சிருந்தாங்க. அப்ப என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த பசுமை புரட்சி உள்ள வருது. அந்த பெரிய பூதம் வரும்போது என்ன செய்யறாங்க? எல்லா விவசாயிகள் கிட்டையும் பெரிய நெல் இருக்கு, விளைஞ்சிட்டு இருக்கு. அந்த நெல்லுக்கு கொண்டு வந்து விவசாய அதிகாரிகள் கிட்ட கொடுக்குறாங்க. அவங்க என்ன செய்யறாங்க? உயர் விளைச்சல் இருக்கிறதுக்கு இது உங்களுக்கு உதவும், சீமையில இருந்து வந்திருக்கு, சும்மாவே கொடுக்குறாங்க. ஜிடி நாயுடு எங்க ஊருக்கார பத்தி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவர் ஃபர்ஸ்ட் பஸ் விட்டாராம். பஸ் ரோட்ல போயிட்டு இருக்கான், ஜிடி நாயுடு தான் ஓட்டுறாரா. ஒருத்தர் கூட ஏற மாட்டேங்கிறாங்களாம். இந்த வண்டியில ஏறினா வேகமா போய் எங்கேயாவது மோதிடும்னு ஏறவே மாட்டேங்கிறாங்களாம். வடிகட்டுக்கிட்ட 2 பேரை பிடிச்சி நிறுத்தி வச்சிருந்தாராம். ஆளுக்கு பக்கத்துல போய் நிக்குமா, அவங்க எதிர்பார்க்கறப்ப டக்குனு தூக்கி உள்ள போட்டுருவாராம். உள்ள ஒண்ணு ஐயோ அம்மான்னு கத்துவாங்களாம். அவங்களுக்கு ஜூஸ் எல்லாம் கொடுப்பாராம், வேற எல்லாம் பலகாரம் எல்லாம் கொடுத்து பஸ் ஜேர்னி எப்படி இருக்குன்னு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண வைப்பாராம். அப்புறம் தான் அவங்க வந்து அதுல பயணம் பண்ணவே ஆரம்பிச்சாங்களாம். அதே மாதிரி இந்த சீமை உரம் வந்தப்போ எந்த விவசாயம் வாங்கல. அப்ப இந்த விவசாய அதிகாரிகள் என்ன பண்றாங்க? நீங்க வந்து இதை போட்டு விளைச்சல் எடுத்தீங்கன்னா நாங்க உங்களுக்கு தங்க பதக்கம் தரோம், அதை தரோம், இதை தரோம், எல்லாம் ஆசை. ஏன்னா இன்கிரிமெண்ட் கட்டு இல்லாட்டி விவசாய அதிகாரிகள் கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, இந்த உரத்தை வந்து நீங்க எப்படியாவது தலையில கட்டி ஆகணும், விவசாயிகள் தலையில கட்டி ஆகணும். அப்ப அவங்க என்ன செய்யறாங்க? எவ்வளவு சொல்லி பாக்குறாங்க, நடக்கல. அப்ப ராத்திரியோட ராத்திரியே இந்த வேளாண்மை அதிகாரிகள் என்ன செய்வாங்களா, சைக்கிள்ல மூட்டை தூக்கி வச்சுட்டு போய் எந்த விவசாயியோட வயல் ரோட்டு மேல இருக்கோ அங்க யாரும் பக்கத்துக்குள்ள டொபார்னு கொட்டிட்டு ஓடி வந்துருவாங்களாம். ஏன்னா அப்படியாவது இதை வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணலாம். 2-3 நாள் கழிச்சு போய் பாத்தீங்கன்னா அந்த இடத்துல மட்டும் வேற மாதிரி வளர்ச்சி தெரியும். அதுக்கு பேரு வளர்ச்சி இல்ல, வீக்கம். காலையில இருந்து பேசணும் இல்லைங்களா, அது இன்டியூஸ்டு growthன்னு சொல்றோம். அதாவது ஒரு உப்பு தின்னவன் தண்ணி குடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க, எல்லாருக்கும் தெரியும். இப்ப வேற யாரோ சொல்லிட்டாரு, அதனால என்னை மேடையில இதை பேச வேணாம்னு என் பையன் சொல்லியிருக்கான். இது யாரையும் ஞாபகப்படுத்துது, இனிமே நீ பேசாத. உப்பு தின்னவன் தண்ணி குடிக்கணும்னா என்னன்னா நம்ம வந்து தெரிஞ்சதுதான். அப்ப யூரியாங்கிறது என்ன? அடிப்படையில ஒரு உப்பு. அது உள்ள போகணும்னா 7 மடங்கு தண்ணீர் எடுத்துட்டு தான் உள்ள போகுது. அப்ப பயிருக்குள்ள ஏகப்பட்ட தண்ணீர். தண்ணீர் உடம்புனாலே நோய் தான். எங்க மாய்ச்சர் இருக்கோ அங்க பங்கஸ், வைரஸ், பாக்டீரியா எல்லாம் சந்தோஷமா குடுத்த நடத்தி வாழும். அப்ப தண்ணி வந்து உள்ள போகுது, அப்ப பயிர் வீக் ஆகுது. இது மாதிரி ஆகுது. ஆனா இதுக்கு முந்தின ஸ்டேஜ்ல என்ன ஆகும்னா வேகமான ஒரு வளர்ச்சி தெரியும். அந்த வளர்ச்சியை பார்த்தோன்னா விவசாயி அதிர்ந்து போறாரு. என்ன மத்ததெல்லாம் ஒரு மாதிரி இருக்கு, இது மட்டும் வேற மாதிரி இருக்கே. அப்ப இந்த அதிகாரி வர்றாரு, பாத்தியா இந்த சீமை உரம் என்ன வேலை செய்யுதுன்னு பாத்தியா, அருமையா வேலை செய்யும், இதை நீ போட்டீங்கன்னா இந்த மாதிரி வரும். அப்ப கொஞ்சம் பலியாடுகளை பிடிக்கிறாங்க, அவங்க போடுறாங்க. என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, அறுவடைக்கு கொஞ்ச நாள் முன்னாடி எல்லா நெல்லும் தலையை போட்டு படுத்துருச்சு. நல்லா கவனிச்சுக்கோங்க, நம்முடைய வாழ்க்கை எங்க மாறிச்சுங்கிறது பாருங்க. தலையை தொங்க போட்டு எல்லா நெல்லும் படுத்துருச்சு. ஏன் படுத்துருச்சுன்னா, ஏகப்பட்ட தண்ணியை குடிச்ச உடனே அந்த நெல்லால நிக்க முடியல, தண்ணி போட்டவங்க மாதிரி கீழே வந்துருச்சு. சரி, அப்ப என்ன பண்றது? இந்த ரிப்போர்ட் போகுது. விவசாயிகள் சொல்றாங்க, பாருங்க உங்க பேச்சு கேட்டு போட்டதுனால எங்களுக்கு அறுவடையே பண்ண முடியல. நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் ஒரு சமூகத்தினுடைய ரொம்ப அவலமான வரலாற்று பக்கங்களை நான் உங்ககிட்ட ஒரு ஜோக்கா சொல்லிட்டு இருக்கேன், வேற வழி இல்லாம. உங்களை வலிக்க வைக்க கூடாது, ஏன்னா இன்னும் நிறைய விஷயம் வச்சுட்டு இருக்கேன், இன்னும் கசப்பா நிறைய. அதனால கொஞ்சமாவது கம்மியா சொல்லாமே சொல்லிட்டு இருக்கேன். அப்ப அவங்க என்ன பண்றாங்க, இந்த விவசாய அதிகாரிகள், இந்த நெல்லு வந்து உயரமா இருக்கு, இது வந்து படுத்துருது, அதனால விவசாயிகள் வாங்க மாட்டாங்கன்னு ரிப்போர்ட் எழுதி அனுப்புறாங்க. இந்த ரிப்போர்ட் யாருக்கு போகுது? அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இதுக்குள்ளார அவங்க என்ன செய்யறாங்க, இந்த பன்னாட்டு பகாசுர கம்பெனிகள் ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அவன் நெல்லையே பார்த்ததில்ல, அவன் தலைமுறையில நெல்லை தின்னதில்ல, அவன் ஊர்ல நெல்லே விளைஞ்சதில்ல. யார் அவனுக்குன்னா, ராக்ஃபெல்லர் ஃபவுண்டேஷனும் அந்த இவங்க ஃபோர்டு ஃபவுண்டேஷனும் சேர்ந்து இன்டர்நேஷனல் ரைஸ் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட்டை உருவாக்குறாங்க. எங்க உருவாக்குறாங்க? பிலிப்பைன்ஸ்ல. அவங்களுக்கு நெல்லுக்கு என்ன சம்பந்தம்? ஒண்ணு கிடையாது. ஆனா அவங்க கிட்ட உற்பத்தி ஆகுற ஒரு பொருள், ஒரு வேஸ்ட், அதை காசு பண்றதுன்னா இந்த தலைகள்ல தான் கட்டி ஆகணும். அப்ப அவங்க அங்க வந்து உட்கார்ந்து இருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்க, இந்த நெல்லு உயரமா இருக்க வரைக்கும் எதுவும் நடக்காது. அப்ப என்ன பண்ணி குட்டையாக்கு, நேரா நிக்கணும், என்ன போட்டாலும் அது நேரா நிக்கணும், எவ்வளவு அடிச்சாலும் ஸ்டடியா இருக்கணும். அப்ப அந்த மாதிரி இருக்கணும்னா அதுக்கு என்ன பண்றதுன்னு சொன்னா, உயரத்தை கம்மி பண்ணு. அப்பதான் வருதுங்க இந்த ஹைபிரிட் நெல் எல்லாம். IR8, IR20 எல்லாம் ஒன்னொன்னா கிளம்பி வருது. இதை கொடுக்கும் போது விவசாயிகிட்ட என்ன சொல்றாங்க, இது ஓஹோன்னு விளைச்சு உன்னை எங்கேயோ கொண்டு போகும்னாங்க. நிஜமாவே எங்கேயோ கொண்டு போயிடுச்சு. இந்த 10-15 வருஷத்துல பாத்தீங்கன்னா இதோட வளர்ச்சி எல்லாம் ஆரம்பத்துல ரொம்ப நல்லா இருந்தது. ஏன்னா பேங்க்ல போட்டு டெபாசிட் மாதிரி ஆண்டாண்டு காலமா நம்ம போட்டு வச்சிருந்த இயற்கை எருவு, பழம் எல்லாமே அதுக்கு கிடைச்சது. ஆனா காலம் மாற மாற என்னாச்சுன்னா 3 கிலோல ஆரம்பிச்சு இன்னைக்கு யூரியா 300 கிலோக்கு வந்திருக்கு. ஒரு விவசாயி என்ன பண்ணினாலும் லாபம் எடுக்க முடியாது. ஏன்னா அவருடைய செலவு அந்த மாதிரி ஆயிடுச்சு. அந்த நிலம் வளத்தை இழந்துருச்சு. கூட என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த பயிரை போடுற அந்த உரங்கள்னாலேயே பூச்சிகள் வர ஆரம்பிக்குது. பூச்சிக்கொல்லிகள், களைக்கொல்லிகள், இதுக்கெல்லாம் போக இயந்திரங்கள். கடைசியில் அவருக்கு மிச்சமாகிறது என்ன, உங்களுக்கு மிச்சமாகிறது என்னன்னா, எல்லா விவசாயியும் இன்னைக்கு கடனாளியா இருக்காரு, உண்மைவர் எல்லாரும் நோயாளியா இருக்காங்க. கடந்த 10 வருஷத்துல இறந்து போன விவசாயிகளோட எண்ணிக்கை
நான் சொல்ல, அரசாங்க புள்ளி விவரங்கள் சொல்லுது. அப்ப பாதிக்கு பாதிதான் இருக்கும். அவங்க சொல்ற கணக்கே எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா 3,80,000 விவசாயிகள் இந்த நாட்டினுடைய மிகப்பெரிய ஒரு தேசிய அவமானம் சொல்லலாம் இறந்து போயிருக்காங்க. அது இறந்து போயிருக்காங்க நான் கொஞ்சம் நாகரிகமா சொல்றேன், படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த கொலைக்கு காரணம் நம்முடைய சமூகம், நம்முடைய அரசியல் பொருளாதார காரணம், பன்னாட்டு கம்பெனிகளோட சூழ்ச்சி எல்லாமா சேர்ந்து ஒரு விவசாயி ஊருக்கு உணவு விடவிடும் உயிரோட இருக்க கூட விட முடியாத ஒரு நிலையத்தான் இன்னைக்கு நம்ம உண்டு பண்ணியிருக்கோம். இந்த சூழ்நிலையும் தாண்டி இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா இப்ப அடுத்த கட்டத்துக்கு போயிட்டோம். இப்ப நம்ம பாரம்பரிய விவசாயம் அவ்வளவு செழிப்பா நடந்துட்டு இருந்த ஒரு விவசாயத்துல இந்த மாதிரியான பச்சை புரட்சியை உள்ள புகுத்தி நம்முடைய நெல் ரகங்கள் எல்லாம் இழக்க வச்சு நம்முடைய பாரம்பரிய விவசாயத்தெல்லாம் அழிச்சு இன்னைக்கு ஒரு அடிமை நிலையில விவசாயிய வச்சிருக்கோம். அவருக்கான விடுதலை எங்க இருக்கு? இது ரெண்டும் சந்திக்கிற ஒரு வரலாற்றின் முனைகள் சந்திக்கிற ஒரு ரோட்ல நம்ம இப்ப இருக்கோம். நம்ம போக வேண்டியது என்ன? திரும்ப பாரம்பரிய வேளாண்மைக்கு நம்ம போக முடியுமா? இல்ல இதுதான் சரின்னு இதுக்குள்ள போகலாமா? இல்ல வேற ஏதாவது பாதை நமக்கு இருக்கா? இந்த காலகட்டத்துலதான் நம்ம எல்லாருமே சங்கம் 4 மாதிரி ஒரு பொது மேடையில நம்ம சந்திக்கிறோம். உங்க எல்லாத்துக்கிட்டையும் நான் கேட்டுக்கிற ஒரே ஒரு விரும்பி கேட்டுக்கிற ரொம்ப வேண்டி கேட்டுக்கிற ஒரு நிகழ்ச்சி என்னன்னா, நீங்க ட்விட்டர்ல என்னென்ன சோசியல் மீடியால இருக்கீங்களோ உங்களோட யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் எழுதுங்க தயவு செஞ்சு. உங்க ஊர்ல ஏதாவது ஒரு அபூர்வமான ரகம், உங்க ஊருக்குன்னு ஒரு பேரோட ஒரு நெல்லு அல்லது உங்க ஊருக்குன்னு ஒரு பேரோட ஒரு விதை இருந்திருக்கும், அதை பத்தின செய்திகளையாவது கண்டுபிடிச்சு எங்களுக்கு தயவு செஞ்சு அனுப்புங்க. ஏன்னா அந்த விதைகளும் அந்த விஷயங்களும் தான் இனிமே நம்மள காப்பாத்த போகுது. ஏன் சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நெல்லை பத்தி நம்ம இவ்வளவு பேசிக்கிட்டு இருக்கோம். நமக்கு நெல்லு கொடுக்கறதுக்கு எல்லா பன்னாட்டு கம்பெனிகளும் தயாரா இருக்காங்க. அவங்கள இப்ப நம்ம புதிய காலனி ஆதிக்கத்துல இருக்கோம். இனிமே அவங்க படையெல்லாம் கொண்டு நம்மள பிடிக்க போறது இல்ல. அவங்க நினைக்கிறதெல்லாம் என்ன தெரியுமா? ஒரு விதையை கொடுத்தா போதும். அந்த விதையில ஒரு பிரிஸ்கிரிப்ஷன் இருக்கும். இவ்வளவு ஃபெர்டிலைசர் போடணும், அந்த ஃபெர்டிலைசர் போட்டீங்கன்னா பூச்சி வரும், அதுக்கு இவ்வளவு பெஸ்டிசைட் அடிக்கணும், அந்த பெஸ்டிசைட போட்டா என்னென்ன நோயெல்லாம் வருமோ அதுக்கு பார்மசூட்டிக்கல் கம்பெனியும் அவங்களாவே இருக்காங்க. அவங்களே உங்களை காப்பாத்துவாங்க. ஆக மொத்தம் எப்படியாவது உங்களை வாழ விட மாட்டாங்க, சாக விட மாட்டாங்க. உங்களை நீ உயிரோட வச்சிருக்கிற அந்த நடைப்பின நிலையில இருந்துதான் உங்ககிட்ட இருக்கிற ஒவ்வொரு ரத்தத்தையும் ஒரு துளி ரத்தத்தையும் உறிஞ்சிறதுக்காக எல்லாரும் தயாரா இருக்காங்க. இப்ப மரபணு மாற்ற விதைகளை பத்தி எல்லாம் நீங்க நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்ப நெல்லுக்காக பெரிய ஒரு போராட்டமே நடந்துகிட்டு இருக்கு. பெரிய சர்வதேச நெல்லாண்டெல்லாம் அறிவிக்கிறாங்கன்னா ஆசிய மக்கள் மேல ஏதோ உலக நாடுகளுக்கு எல்லாம் அக்கறை வந்துருச்சு, ஐரோப்பாவும் வட அமெரிக்காவும் நம்ம கலாச்சாரத்தை பண்பாட்டை மதிக்குதுன்னு அர்த்தம் இல்ல. ஏதோ அண்டர் கிரவுண்ட்ல அவங்க ஒரு வேலையை தீர்மானம் பண்ணிட்டாங்க, அதை எப்படி நம்ம மேல திணிக்கிறதுக்காக தான் இந்த திருவிழாக்கள் எல்லாம் பயன்படுது. சர்வதேச நெல்லாண்டு அறிவிச்சாங்க 2004. சுவிட்சர்லாந்துல தான் அந்த கம்பெனி தான் ஆரம்பிச்சது. பெரிய அளவுல அந்த பிரச்சாரம் எல்லாம் நடந்தது. என்னன்னு கேட்டீங்கன்னா, பிடி காட்டன் மாதிரி மரபணு மாற்றப்பட்ட நெல் ரகங்களை எப்படி இந்த ஆசிய நாடுகள்ல நுழைக்கிறது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த விதையில தான் விஷயம் பூரா இருக்கு. அந்த விதையை எப்படி உருவாக்குறாங்கன்னா, விதைனாலே என்ன அர்த்தம்? தமிழ்ல ஒரு வார்த்தை அதுவே வினையாவும் இருக்கு, பெயர் சொல்லாவும் இருக்கு. பாருங்க, விதைனா ஒரு ஆக்ஷன் வேர்டு, அதே சமயத்துல விதைங்கிறது ஒரு பொருளோட பெயராவும் இருக்கு. இந்த ரெண்டும் தாங்கின அந்த விதைங்கிற ஒரு வார்த்தையோட அர்த்தம் என்னன்னா, அதுதான் அடுத்த தலைமுறை. விதைனாலே அடுத்த தலைமுறை. அதையவே இவங்க மாத்தி என்ன பண்றாங்க, டெர்மினேட்டர் சீடு, அதோட முடிஞ்சு போகணும்னு ஒரு விதையை உற்பத்தி பண்றாங்க. அந்த விதையை தான் நம்ம கிட்ட கொண்டு தராங்க. நம்ம பெண்கள் கையில இருக்கிற வரைக்கும் அந்த விதையெல்லாம் மடி விதையை விட பிடி விதை தான் முன்னே முளைக்கும்பாங்க. வீட்லயே விதை இருந்தது, 4 நட்சத்திரம் பார்த்தாங்க. முளைப்பாரி திருவிழாலாம் வச்சாங்களே, எதுக்கு வச்சாங்க? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ரகத்தை வச்சிருப்பாங்க, முளைக்க வச்சு கோயிலுக்கு கொண்டு வருவாங்க. அந்த சீசனுக்கு எது நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுதோ அதை கம்யூனிட்டியே சேர்ந்து ஒரு டிசைட் பண்ணி அதை எடுத்துட்டு போகும். அதுதான் அந்த திருவிழா. நம்முடைய கோபுர கலசங்கள்ல என்ன வச்சிருக்காங்கன்னு பாருங்க. 12 வருஷத்துக்கு ஒருக்கா கும்பாபிஷேகம் பண்றாங்களே, அந்த கோபுர கலசங்கள்ல இருக்கிறது நெல்லு தான். 12 வருஷத்துக்கு அப்புறம் அதோட ஜெனடிக் பியூரிட்டி போயிடும். இப்ப மறுபடியும் அந்த நெல் எடுத்துட்டு வேற நெல்லை வைக்கிறாங்க. எதுக்காக இப்படி செய்யறாங்கன்னு பாத்தீங்கன்னா, எந்த புயல் வெள்ளம் என்ன சீற்றம் நடந்தாலும் கடைசிக்கு நம்ம கிட்ட இருக்கிற அந்த கலசத்துல இருக்க விதைகள் அழியாமல் பாதுகாக்கப்பட்டிருக்கும், அடுத்த தலைமுறையை வாழ வைக்கும். அதுக்கான பெட்டகமா தான் ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம முன்னோர்கள் அந்த நெல்லுக்கும் அந்த விதைக்கும் அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க. இன்னைக்கு நமக்கு என்ன காத்துட்டு இருக்கு தெரியுங்களா? ரொம்ப கொஞ்ச நாள்ல வரும் பாருங்க. இப்ப சக்கரை நோய்க்கான அரிசி, அந்த மாதிரி அரிசி, இந்த மாதிரி அரிசி எல்லாம் வந்துட்டு இருக்கு. இதோட பேக்ரவுண்ட்லாம் எனக்கு தெரியாது. நல்லா இருந்தா ரொம்ப சந்தோஷம், நீங்களும் நல்லா இருந்தா ரொம்ப சந்தோஷம், அவங்க கடைக்காரும் நல்லா இருந்தா ரொம்ப சந்தோஷம். ஆனா வெளியில இருந்து வந்துட்டு இருக்காங்க நம்ம மான்சாண்டோ அண்ணாச்சி எல்லாம். அவங்க இனிமே மான்சாண்டோங்கிற பேர்ல வரப்போறது இல்ல. ஏன்னு கேட்டீங்கன்னா, எங்களை மாதிரி கூச்சல் போடுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. அதனால அவங்க என்ன செய்யறாங்க, இந்திய நாட்டுல இருக்க கம்பெனிகள்லயே நிறைய ஷேரை வாங்கிட்டு அவங்க பேர்லயே அதை நடத்துறாங்க. அப்ப இனிமே அவங்க மான்சாண்டோன்னு இருக்க மாட்டாங்க, நம்ம உள்ளூர்ல இருக்க ஏதோ ஒரு கம்பெனியா இருப்பாங்க. குப்பன சுப்பனுங்கிற கம்பெனிலேயே அந்த மான்சாண்டோவோட கதை பூரா நடந்துகிட்டு இருக்கும். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க உங்க மேல ரொம்ப பரிதாபப்படுறோம். யார் மேல? ஆசிய நாடுகள் இருக்க நம்மள போல நெல்லு சாப்பிடுற மக்கள் மேல அவங்களுக்கு ரொம்ப பரிதாபமா. ஏன்னு கேட்டா, நம்ம சாப்பிடுற நெல்லுனால நிறைய சக்கரை வியாதி வருதான். நம்மளுக்கு விட்டமின் ஏ டெபிஷியன்சி அதிகமா இருக்கனால இந்த ஆசிய நாடுகள்ல மாலைக்கண் நோய் அதிகமா இருக்காம்.
அதனால அவங்க என்ன பண்ணிருக்காங்களா, மரபணு மாற்றப்பட்ட ஒரு புதிய நெல்லை பன்றியோட ஜீன்ல இருந்து எடுக்கப்பட்ட ஒரு ஜீனை பயன்படுத்தி கண்டுபிடிச்சிருக்காங்களா, அது விட்டமின் ஏவை வந்து அதிகமா கொடுக்குமா. அப்ப நீங்க நெல்லு சாப்பிட்டாலே போதும், எப்படி அயோடின் உப்புன்னு ஒண்ணு கொண்டு வந்து நம்ம தலையில கட்டியிருக்காங்களோ அதே மாதிரி இந்த அரிசியை சாப்பிட்டீங்கனாலே போதும் உங்களுக்கு விட்டமின் ஏ கிடைச்சிடும். அதுக்கு என்ன செய்யணும்னா அதிகம் இல்ல ஜென்டில்மேன், கொஞ்சம் தான். ஒரு நாளைக்கு நீங்க 6 கிலோ அரிசி ராவா எடுத்துக்கணும். ஊற வச்ச அரிசியா இருந்தா 12 கிலோ. அந்த 12 கிலோ அரிசியை சாப்பிட்டீங்கன்னா ஒரு நாளைக்கான உங்களோட விட்டமின் ஏ தேவை வந்து அதுல இருந்து நிறைவடைஞ்சிடும். அப்படி ஒரு திட்டத்தோட, ஏன்னா இந்த ஓநாய்கள்லாம் வந்து நாங்க ஜிஎம் உற்பத்தி பண்ணிருக்கோம்னு சொன்னா நம்ம எல்லாம் வேண்டாம்னு சொல்றோம். அப்ப அவங்க என்ன சொல்றாங்க, எங்களுக்காக நாங்க ஜிஎம் உற்பத்தி பண்ணல, எங்களோட ராயல்டிக்காக நாங்க 100 கோடி இன்வெஸ்ட் பண்ணி ஒரு புது ரகத்தை நாங்க கண்டுபிடிக்கல, உங்களுக்கு எல்லாம் கண்ணு தெரியாம போகுது, உங்களுக்கு எல்லாம் சக்கரை வியாதி வருது, உங்களுக்காக நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு ரகத்தை கண்டுபிடிச்சிட்டு வந்திருக்கோம் இப்ப நிக்கிறாங்க. இதுக்கு நடுவுல நம்மளுடைய தந்தைகள், நம்ம இந்திய விவசாயத்தோட தந்தைகள்லாம் என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா ஒரே ஒரு வார்த்தை அழகா சொல்றாங்க, பேரெல்லாம் நான் சொல்ல விரும்பல. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்தியாவில இத்தனை விவசாயிகள் செத்து போயிட்டாங்களேன்னு அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறாங்க. அதை பார்த்து எல்லாரும் வெக்கப்படுங்கிறாரு. எல்லாரும் ஏன் வெக்கப்படணும், யாருக்கான காரணமோ அவங்கதான் வெக்கப்படணும். அவங்க வெக்கப்பட தயாரா இல்ல, சரிங்களா. அவங்க என்ன சொல்றாங்கன்னா இதற்கு ஒரே ஒரு தீர்வு தான் அப்படிங்கிறாங்க. என்ன சொல்றாங்க, நம்ம எல்லாரும் ஆவலா கேட்கிறோம். அவங்க சொல்றாங்க 2ஆம் பசுமை புரட்சி தான் இதுக்கு தீர்வு அப்படின்னு சொல்றாங்க. சந்தோஷம். 2ஆம் பசுமை புரட்சி எப்படி இருக்கணும், செகண்ட் கிரீன் ரெவல்யூஷன். ஒரு புரட்சியே தாங்க முடியல, அந்த பச்சை புரட்டு பண்ணி வச்ச அந்த பழி பாவத்திலிருந்து நம்மளால மீள முடியல. 2ஆம் பசுமை புரட்சி வேணுமா, செகண்ட் கிரீன் ரெவல்யூஷன். அது எப்படி இருக்கணும்னா நம்ம ஆவலோட காத்துக்கிட்டு இருக்கோம், என்னைக்காவது இவங்க மனசு மாறுவாங்களா, என்னைக்காவது இவங்க ஞானஸ்தானம் அடைவாங்களா, சன்ம சாபல்யம் உங்களுக்கு கிடைக்குமான்னு பாத்துக்கிட்டு இருக்கோம். அந்த வாயில இருந்து என்ன வார்த்தை வருது தெரியுமா, செகண்ட் கிரீன் ரெவல்யூஷன் மஸ்ட் பி ஜீன் ரெவல்யூஷன் அப்படிங்கிறாங்க. அப்படின்னா என்ன, மரபணு மாற்றப்பட்ட விதைகளோட அந்த புரட்சியை நம்ம தொடங்கணுங்கிறாங்க. பன்னாட்டு கம்பெனிகள் காத்து கொண்டிருக்கிறது. நம்ம இந்திய அரசாங்கமோ யாரோ அவங்களுக்கு ஒரு ஏஜென்ட் தேவை, அந்த ஏஜென்ட்கள் வழியா உள்ள நுழையிறதுக்காக. இப்ப நான் என்ன உங்ககிட்ட கேக்குறேன்னா, இன்னமும் நீங்க விவசாயிங்கிறவன் யாரோ ஒருத்தன் அவன் கிராமத்துல உட்காந்துட்டு என்னமோ பண்ணிட்டு இருக்கான், அவன் இருந்தாலும் சரி இல்லாட்டியும் சரி, நல்லா இருந்தாலும் சரி நல்லா இல்லாட்டியும் சரி நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இதெல்லாம் தான் வரிசையா காத்துக்கிட்டு இருக்கு. இனிமையாவது நம்ம மனோபாவத்தை நம்ம கொஞ்சம் மாத்தணும். ஒவ்வொரு விவசாயத்தை சந்திச்சாலும் கொஞ்சம் அவரோட பேசுங்க. இன்னைக்கு விவசாயி மாதிரி இந்த நாட்டுல மனசொடிஞ்சு போயிருக்கவங்க யாருமே இல்லை. நான் கல்லூரிகள்ல போய் வகுப்பு எடுக்கிறேன். எத்தனை பேர் விவசாய குடும்பத்துல இருந்து வந்திருக்கீங்கன்னு கேட்டா ஒரு பையன் கூட கை தூக்க மாட்டான். ஏன்னா பக்கத்துல இருக்க ஒருத்தட்டையும் அவன் சொல்லியிருக்க மாட்டான் நான் விவசாயி வீட்டு பிள்ளைன்னு. அதனால சொல்லிக்கிறதுல அவனுக்கு கௌரவம் கேடு. நான் சொல்லுவேன், என்னுடைய தகுதி எல்லாம் நான் சொல்லுவேன். அமெரிக்கால 42 யூனிவர்சிட்டியில நான் கிளாஸ் எடுக்கிறேன், இத்தனை அமைப்புகளை நான் தலைவரா இருக்கேன். ஆனா நான் அடிப்படையில நான் ஒரு விவசாயி, நான் டெய்லி விவசாயம் பண்றேன் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் எல்லாரும் கை தூக்குவாங்க, மேடமே சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப நான் கேட்பேன், இந்தப்பா இங்க பாரு, நீங்க ஒவ்வொருத்தரும் MBA படிக்கிறீங்க, உங்க அப்பாவை என்னெல்லாம் மிரட்டி நிலத்தை அடமானம் வச்சு என்னெல்லாம் பண்ணிட்டீங்க வரீங்கன்னு தெரியும். ஏன்னா என்னை சந்திக்கிற ஒவ்வொரு விவசாயியும் சொல்றாங்க, ஏமா MBA என்ன பெரிய படிப்பாமா, எல்லாம் MBA படிக்கணும்னு போறாங்கம்மா, அதுக்காக நிலத்தை வித்து கொடுக்குறாங்க. ஏன்டா சோறு போட்ட நிலத்தை விக்கிறதா அது சோறு மட்டும் தான் போடுது, குழம்பு யார் ஊத்துவா, உன் நிலத்தை வச்சு சோறு தான் திங்க முடியும். நீ அதை வித்து எனக்கு MBA பண்ணி கொடுத்தீங்கன்னா சாண்ட்விச்சா சாப்பிடலாம், பர்கரா சாப்பிடலாம், பிசாவா சாப்பிடலாம், எத்தனை நாளைக்கு இதையே சாப்பிடுறதுன்னு என் பையன் கேட்கறான், அதனால நான் வித்து கொடுத்துடலான்னு இருக்கேன்னு சொல்றாங்க. அப்ப நான் அவர்கிட்ட சொல்றேன், ஐயா உங்க மகன் கிட்ட போய் சொல்லுங்க, அவர் படிக்க போறது ஒரே ஒரு MBA, அதுல ஏதோ ஒரு துறையில அவர் மாஸ்டர் ஆக போறாரு, மாஸ்டர் ஆஃப் பினான்ஸ் மேனேஜ்மெண்ட் அல்லது பிசினஸ் மேனேஜ்மெண்ட் அல்லது HR ஏதோ ஒண்ணு பண்ண போறாரு. ஆனா அவர்கிட்ட போய் சொல்லுங்க, ஏற்கனவே உங்க அப்பா 42 MBA வாங்கியிருக்காருன்னு அவர்கிட்ட போய் சொல்லுங்க. அது எப்படி கேட்பாரு, அது எப்படிங்க நான் சொல்ல முடியும் என்னன்னு, உங்க பையனை அழைச்சிட்டு வாங்க நான் சொல்றேன்னு. வந்தோன்னு கேட்டேன் நான், மேனேஜ்மெண்ட்ல எத்தனை டைப் இருக்குன்னு. அவன் அந்த பையன் சொன்னான், இவ்வளவுதான் உனக்கு தெரியும், இதுல நீ என்ன படிக்க போற, நான் HR எடுத்து படிக்க போறேன், கூட மார்க்கெட்டிங் சேர்த்துக்க போறேன். ரொம்ப சந்தோஷம். உங்க அப்பாவோட ஸ்பெஷாலிட்டி என்ன தெரியுமா, எங்க அப்பா ஸ்கூலுக்கே போலீங்க, கைநாட்டுங்க, படிக்கலீங்க. அப்படியாப்பா, அவரோட பிசினஸ்ல அவர் எத்தனை விஷயத்த சந்திக்கணும் தெரியுமா, அவர் வீட் மேனேஜ்மெண்ட் பண்ணணும், டிசீஸ் மேனேஜ்மெண்ட் பண்ணணும், சீட் மேனேஜ்மெண்ட் பண்ணணும், கிளைமேட் மேனேஜ்மெண்ட் பண்ணணும், பெஸ்ட் மேனேஜ்மெண்ட் பண்ணணும், அதுக்கப்புறம் வாட்டர் மேனேஜ்மெண்ட் பண்ணணும், மார்க்கெட் மேனேஜ்மெண்ட் பண்ணணும், லேபர் மேனேஜ்மெண்ட் பண்ணணும், பினான்ஸ் மேனேஜ்மெண்ட் பண்ணணும். 42 விஷயத்த சரியா நிர்வகிச்சாதான் ஒரு விதைய போட்டு ஒரு விளைச்சலா எடுக்க முடியும். அப்போ உங்க அப்பா 42 MBAக்கு சமம். அவரை வந்து நீ படிக்காதவரு ஒண்ணும் தெரியாதவர் நினைச்சீங்கன்னா முதல்ல அங்கேருந்து உன் பாடத்தெல்லாம் ஆரம்பி. இப்ப நான் இவ்வளவும் பேசுறேனே, நான் எந்த யூனிவர்சிட்டிலையும் படிக்கல, நல்ல வேலையா நான் படிக்கல எந்த யூனிவர்சிட்டிலையும், அதனால எனக்கு டைம் வேஸ்ட் ஆகல. நான் படிச்ச இந்த பாடம் எல்லாம் ஏதாவது இந்த விஷயம் உங்க மனசை தொட்டிருக்கும்னு நினைச்சீங்கன்னா, இந்த ஒரு விஷயமும் ஒவ்வொரு களத்து மேட்லையும் ஒவ்வொரு வயல்லையும் உட்கார்ந்து ஒவ்வொரு புறக்கணிக்கப்பட்ட அந்த கடைசி இந்தியர்கள் கிட்ட இருந்து நான் கேட்ட விஷயத்தான் உங்ககிட்ட நான் இன்னைக்கு சில விஷயங்களை இந்த மேடையில பதிவு பண்ணிருக்கேன்.
இந்த வாய்ப்பை கொடுத்தமைக்காக சங்கம் 4க்கு நான் மிகுந்த நன்றி தெரிவிக்கிறேன். ஒருமுறை உண்மையிலேயே உள்ளபடியே ஒரு